வணக்கம். நான் வாழ்வியல் மருத்துவ உமா வெங்கடாச்சலம் சென்னையிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் அலர்ஜி கோல்டு. அலர்ஜினால் வரக்கூடிய தும்மலும் சளியும் அதை போக்குவதற்கு என்ன வழி அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த சப்ஜெக்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட சொல்லணுங்கிறது நான் ஒரு வீடியோ போடணும்னு நினைக்கிறேன். எல்லா தரமும் வீடியோவில் ஒரு பிரச்சனை சொல்கிற போது, உடல்நிலை பிரச்சனை சொல்லும்போது அது சம்மந்தப்பட்ட மனநிலை என்ன அப்படிங்கிறதும் சொல்லிட்டு வரேன். ரெகுலராக பார்க்குறவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் இது எல்லாத்தையுமே தொகுத்து இந்த உடல்நிலைக்கு இந்த மனநிலை பிரச்சனையாக இருக்கும், இந்த உடல்நிலைக்கு இந்த பிரச்சனையாக இருக்கும், ஒரு லைனாவது சொல்லணும். ஒரு 10-15 உடல்நிலை பிரச்சனைக்கு அப்படின்னு நான் நினச்சிட்ருக்கேன். ஏன்னா அது உங்களோட ரிலேட் பண்ணி பார்த்துக்க உங்களுக்கு வசதியாக இருக்கும். ஏன்னா எல்லா விதமான வாழ்வியல் சம்பந்தப்பட்ட அறிவியல், மருத்துவ அறிவியல் எல்லாமே மனதையும் உடலையும் சம்மந்தப்படுத்தி தான் பார்க்குறது. ஒரு பார்ட்டு அது எடுத்துட்டா பரவாயில்ல அப்படிங்கிறது இப்போ சமீபத்தில் வந்த ஒரு மருத்துவ அறிவியல் அது. ஆனால் பழங்காலத்துலேருந்து வந்த அத்தனை விஷயங்களுமே உடலும் மனமும் அப்படிங்கிறது சம்மந்தப்பட்டிருக்குன்னு தான் சொல்லுது. நமக்கே நல்லா தெரியும். நல்லா ஹாப்பி மூடாக இருந்தால் கிடுகிடுன்னு வேலை செய்வோம். அதுவே டல் மூடாக இருந்தால் எனக்கு ஒன்றும் வேணாப்போ அப்படின்னு சொல்லிடுவோம். நம்ம ஒரு வேலையே நடக்காது. அதனால் ஒரு பாசிட்டிவ் தாட்ஸ், நெகட்டிவ் தாட்ஸ்ங்கிறது அதை தான் சொல்கிறோம். நம்ம ஆரோக்கியமாக மனநிலையில் உணரும் போது உடலும் ஆரோக்கியமாக இருக்குது அப்படிங்கிறது. ஹவு டு டெவலப் பாசிட்டிவ் தாட்ஸ் அப்படிங்கிறத கண்டிப்பாக ஒரு சீரீஸ் ஆஃப் வீடியோ போடணுன்னு இருக்கேன். பிரபஞ்ச சக்தியிலேருந்து நம்ம எல்லாத்தையுமே நமக்கு வேணுங்கிறத அடைவது எப்படி, அதுக்குண்டான பேக்ரவுண்டில் இருக்க அறிவியல் எப்படி அப்படிங்கிற வீடியோவும் போடணுன்னு இருக்கேன். பார்க்கலாம். எதெல்லாம் பண்ண முடியுமோ, நிறைய ஆசை, எதெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் செய்யலாம். கொஞ்சம் கொஞ்சமாக செய்யணும். அப்போது இந்த ஒரு உறுப்பு பாதிக்கிறதுக்கும் ஒரு உடல்நிலைக்கும் சம்மந்தப்பட்ட மனநிலை என்னங்கிறது அடுத்த வீடியோவாக போடணும்னு ஒரு ஆசை இருக்குது. ஏது சொல்கிறேன்னா, அந்த மனநிலை மாற்றம் அடைவதற்கு உண்டான சுமூகமாக அந்த மனநிலைக்கு சம்மந்தப்பட்ட மலர் மருத்துவம் கொடுக்குற போது இந்த உடல்நிலையும் சரியாகும். மனநிலையை சரியாக செய்வதற்கு மலர் மருத்துவம் ரொம்ப ஈஸியாக வேலை செய்யக்கூடிய ஒரு விஷயம். சில வாரங்கள்லேருந்து சில மாதங்களுக்குள்ளே சரியாகக்கூடிய விஷயம். நிறைய விஷயத்துக்கு நல்லா இருக்குது. சில மருத்துவ காம்பினேஷன் நான் தொடர்ந்து எடுத்துக்கும் போது ஸ்மூத்தாக ஒரு விஷயங்கள் ஓடுறது. ரிலேஷன்ஷிப் என்ஹான்ஸ்மெண்ட், அதாவது உறவுநிலை மேம்படுவதற்கு, அது ஆஃபீஸ்லையாக இருக்கட்டும், ஒரு நம்ம கஸ்டமராக போகிற இடமா இருக்கட்டும், இல்லாட்டி நமக்கு கஸ்டமராக வரவங்களாக இருக்கட்டும், அப்படி இல்லாட்டி குடும்பத்துலையா இருக்கட்டும், நம்ம திடீர்னு போகிறோம் ஒரு இடத்துக்கு, ஒரு சொந்தக்காரங்களை பார்க்கறதுக்கோ, ஒரு கல்யாணம் போல ஒரு விஷயத்துக்கு போகிறதுக்கோ, அங்கே போய் எந்த விதமான சண்டை சச்சரவோ, ஒரு மூஞ்சி தூக்கலோ, தவறான புரிதலோ இல்லாமல் ஒரு சுமூகமான உறவு நிலையாக இருந்து ஒரு ப்ளசன்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறதுக்கு அப்படிங்கிறலாம் ஹார்மோனியஸ் ரிலேஷன்ஷிப். சண்டை சச்சரவாகவே குடும்பம் இருக்குது அப்படின்னா அந்த நிறுத்துறதுக்கும் மலர் மருத்துவங்கள்லாம் இருக்குது. ஏன் நம்ம சண்டை சச்சரவோடு வாழணும்? நிறைய பேர் வீட்டில் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்குது, இன்லாஸோட பிரச்சனை இருக்குது, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளேயே பிரச்சனை இருக்குது, சொன்ன பேச்சை கேட்காத பசங்க இருக்குது, அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களோட பிரச்சனை இருக்குது. விஷயங்கள் எல்லாம் சுமூகமாக நடப்பதற்கு அப்படிங்கிறதுக்கு மலர் மருத்துவம் இருக்குது. இன்னும் நிறைய விஷயங்களுக்கு இருக்குது. என்னங்க அப்படியா நடக்கும் அப்படின்னா, இப்போ என்னென்னா வலி விஷயமா சொன்னேன்னா, வலி விஷயமா இருக்கிறதுக்கு உடலில் ஏதாவது பிரச்சனை, ஓகே, வீசிங்காக இருக்கலாம், ஸ்டமக் ப்ராப்ளமாக இருக்கலாம், ஹேர் ஃபாலாக இருக்கலாம், தோல் வலியாக இருக்கலாம், முதுவலியாக இருக்கலாம். இதுக்கு உண்டான மனநிலை என்ன அப்படிங்கிற ஒரு புரிதலோட மலர் மருத்துவம் காம்பினேஷன் கொடுக்குறேன். மலர் மருத்துவம் வலிகளுக்கு இல்லை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. மலர் மருத்துவம் உடலோட பிரச்சனைக்கு இல்லை. ஆனால் இந்த மனநிலை இருந்தால் இப்படிப்பட்ட உறுப்புகள் பாதிக்கப்படும்னு ஒரு புரிதல் இருக்கிறத வச்சு நான் அந்த காம்பினேஷன் கொடுக்குறேன். மலர் மருத்துவம் வாழ்க்கையின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். அது எப்படி வேலை செய்யும்? ஆமாம், அப்படி தான் வேலை செய்யும். அது ஒர்க் ஷாப் நான் பண்ணுற போது நான் காரணங்கள் சொல்கிறேன், எனக்கு புரிஞ்ச காரணங்கள் சொல்கிறேன். ஏன்னா பெரிய டாபிக், அதனால அப்படி சொல்கிறேன். அதனால் மலர் மருத்துவம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை தீர்ப்பது. மேடம் எனக்கு கை வலிக்குது, அதுக்கு மலர் மருத்துவம் கூட கிடையாது. நீங்கள் அதிகமாக அதுக்கு பேக்ரவுண்டில் உங்கள் மனநிலை என்ன அப்படிங்கிறது உங்கள் கூட பேசுவது மூலியமாகவோ, இல்லை எனக்கு ஏற்கனவே ஏற்பட்டிருக்க புரிதல் எக்ஸ்பீரியன்ஸ்னால வந்த அண்டர்ஸ்டாண்டிங் மூலியமாகவோ ஒரு காம்பினேஷன் அரைவ் பண்ணி அந்த காம்பினேஷன் கொடுக்குற போது வலி சரியாக போகிறது. புரியுதுங்களா? அதனால் அந்த பர்சனாலிட்டிக்கு தான் மலர் மருத்துவம். அந்த பர்சனாலிட்டியில் இருக்கிற பிளாக்ஸை ரிமூவ் பண்ணுற போது வாழ்க்கைக்கு வேணுங்கிற வலிகள் மட்டும் போகிறது, உடல் வலி மட்டும் இல்லை, உடல் உபாதை மட்டும் இல்லை, வாழ்க்கைக்கு வேணுங்கிற விஷயங்கள் அத்தனையுமே நமக்கு வந்துடுது. ஏன்னா நம்ம எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறதுக்காக தான் கடவுள் நம்மளை படைச்சிருக்காரு. நம்ம கஷ்டப்படுறதுக்கெல்லாம் படைக்கலை. நம்ம மைண்டு தான் நம்மளை கஷ்டப்படுத்துறத தவிர நம்ம வாழ்க்கை இனிமையானது தான். ஸோ மலர் மருத்துவம் அதுக்கு உபயோகப்படுத்துகிறோம். இப்போ அலர்ஜி விஷயங்களில் இருக்கவங்களுக்கு முக்கியமாக இருக்கிறது சீக்கிரம் ஒன்று ஒவ்வாமை. அவங்க சட்டுன்னு அடாப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. நான் அடாப்டபிலிட்டி டு சேஞ்சிங் சிச்சுவேஷன்ஸ். அதாவது புதுசாக ஒரு ஆஃபீஸ்க்கு போனால் ஒத்துக்க மாட்டாங்க. புதுசாக சீட்டு மாறினாலே பிடிக்காது சில பேருக்கு.
புது இடங்களுக்கு போகும்போது கூட டாய்லெட் சரியாக போக முடியாது. இதெல்லாம் வந்து புது விஷயங்களுக்கு நான் அடாப்டபிலிட்டி டு சேஞ்சிங் சுச்சுவேஷன், ஈஸிலி நாட் அடாப்டிங் டு சுச்சுவேஷன் இப்படி வச்சுக்கலாம். சுலபமாக மாறும் சூழ்நிலைக்கு மாற்றத்துக்கு மனநிலையில் ஒத்துப்போகாதவர்களுடைய மனநிலை தான் அலர்ஜி. புது இடத்துக்கு போனால் டாய்லெட் வராது, புதுசாக இருக்கிறவங்க இடத்துக்கு போனால் அவங்க அது சரியில்லை இங்கே இது சரியில்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கோ ஒரு கல்யாண விசேஷத்துக்கு போனாலோ இல்லை புதுசாக வேலை கிடைச்ச ஆஃபீஸ்க்கு போனாலோ இல்லை டிபார்ட்மெண்ட் மாறினாலோ இல்லை சீட்டு டேபிள் மாறினாலோ கூட அச்சா இது அப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு மனசில் குமுறலாகவும் இல்லை வெளிப்படையாக சொல்லக்கூடியவங்களாகவும் இருப்பவங்களுக்கு டஸ்ட் அலர்ஜி இல்லை இந்த ஸ்மோக்னால் அலர்ஜி அப்படிங்கிறது வருது. எப்போவுமே இந்த மாதிரி தும்மல் வருது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா வந்து இந்த இடத்துல சின்ன முடிகளும் ஈரப்பதமும் இருக்கிற போது டஸ்ட்டு அதுலேயே ஒட்டிக்கிட்டு ஃபர்தராக மேலே போகாமல் இருக்கும், அதாவது உள்ளே போகாமல் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு இங்கே ஒரு உங்களுக்கு ஒரு ஃபில்ட்ரேஷன் இருக்குது. அந்த ஃபில்ட்ரேஷன் வந்து ஃபர்தராக அந்த இன்னும் கொஞ்சம் அதிக அளவில் நமக்கு தேவையற்றது உள்ளே போகக்கூடாது காற்று மூலியமா அப்படிங்கிறத செய்து அதை தவிர அப்படிங்கிறது உள்ளுக்குள்ளே இருக்கிற பாடி டெம்பரேச்சருக்கு தகுந்த மாதிரி நம்ம மூச்சு உள்ளே காற்று இழுக்கிறோம் இல்லையா, அதை மாற்றியும் உள்ளே அனுப்புறது. வெளியில் இருக்க காற்று கோல்டு ஏராக இருந்ததுன்னா டெம்பரேச்சரை மாற்றும், அதீத சூடாக இருந்தாலும் மாற்றும். ஸோ அந்த மாதிரி வந்து செய்கிறதுக்காக தான் இங்கே ஒரு ஃபில்ட்ரேஷன் இருக்குது. இந்த இடத்துல இருக்கிற ஃபில்ட்ரேஷன் தான் இந்த அதிக தூசியும் ஸ்மோக்கும் புகையும் உள்ளே போகிற போது அதிகமாக வருது அப்படிங்கிற போது தடை பண்ணி அதை வெளியேற்றும் முயற்சி தான் தும்மல். ஸோ அதை அப்படியே விட்டுடலாம், சரியாக போயிடும். ஆனால் உங்களுக்கு அடிக்கடி தும்மல் வருது, எப்போ பாரு தும்மல் வருது, காலையில் எந்திரிச்ச உடனே 100 தும்மல் போடுறவங்களாம் இருக்காங்க. அந்த மாதிரி தும்மல் போடுறவங்களா இருந்தீங்கன்னா உங்கள் மனசில் ஒரு கிளாக் இருக்குன்னு அர்த்தம். சீக்கிரம் எழுந்துரு, சீக்கிரம் செய்ய, சீக்கிரம் அதை பண்ணு, சீக்கிரம் ஷூ போட்டுக்கோ, சீக்கிரம் சாப்பிடு, சீக்கிரம் குழி அப்படின்னு குழந்தைங்கள சொல்லக்கூடியவங்க சீக்கிரமாக எடுத்துகிட்டு வா இப்படின்னு சொல்லக்கூடிய மனநிலையில் இருக்கிறவங்களுக்கு காலையில் எழுந்து, அதாவது அவங்க மைண்டுக்குள்ளே ஒரு கிளாக் வச்சுருப்பாங்க. 2 நிமிஷத்தில் அதை பண்ணிவிட்டு 3 நிமிஷத்தில் இதை பண்ணிட்டு அதை எடுத்துகிட்டு வந்து இதை எடுத்துகிட்டு வந்துட்டு அப்படின்னு இருப்பாங்க. ஸ்பீடு இருக்கும் அவங்கள்ட்ட, பேச்சிலே சீக்கிரங்கிறது இருக்கும். அப்படி இருக்கவங்களுக்கு அடிக்கடி நிறையா தும்மல், 100 கணக்கில் தும்மல் போடக்கூடியவங்களாம் இருக்கும். அப்படியே அச்சுன்னு தும்மிட்டு அடுத்தடுத்து தும்முவாங்க, அடுக்கு தும்மலாக இருக்கும். இது போல் இருக்கிறதுக்கு அந்த சீக்கிரம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மனநிலையிலேருந்து வெளியே வர்றதுக்கு மலர் மருத்துவம் இருக்குது. அந்த மலர் மருத்துவம் கொடுக்கறது மூலியமா அது சரியாகும். எதுக்கு எடுத்தாலும் அடாப்ட் பண்ணிக்க முடியலன்னு முதல்ல ஒரு சுச்சுவேஷன் சொன்னேன் இல்லையா, அது என்னைக்காவது ஒரு நாள் ஸ்மோக்கிலையோ இல்லை டஸ்ட்லையோ தும்மல் வருது, சாதாரண விட்டுடலாம். ஆனால் அதுவே அடிக்கடி நடக்கிறது, வெளியில் புது இடத்துக்கு போனால் டாய்லெட் போக முடியல, அந்த மாதிரிலாம் இருந்ததுனாக்க அவங்களுக்கும் மலர் மருத்துவம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி மலர் மருத்துவம் வேணும்னா நீங்கள் ஃபோன் பண்ணியும் வாங்கி, தவிர அக்குப்ரெஷர் பாயிண்ட் என்னங்கிறது சொல்கிறேன். தும்மல் ஆரம்பித்த உடனேயே பண்ணிட்டீங்கன்னா உடனே பலன் தெரியும். இந்த மூக்கு துவாரத்தை ஒட்டி இந்த மூக்கோட சதை வருது, அந்த சதைக்கு கீழே மேலோதட்டோட நடுப்பகுதி, அது பண்ணி இந்த மூக்கோட அந்த சதைக்கு நேர உள்ள புள்ளிகளை 2 கையும் 2 விரலை வச்சு அழுத்தணும். ப்ரெஸ் பண்ணி ஹோல்ட் பண்ணேன். 30 கவுண்ட்டு, 1 2 3 4 5 6 7 8 9 10 அப்படின்னு 30 கவுண்ட்டு. இது ஒன்று. இன்னொன்று நான் சைடில் திரும்பி காட்டுறேன். இந்த மூக்கை வந்து மேல் நோக்கி இப்படி பண்ணுறது, அப்படி மூச்சு நல்லா உள்வாங்கி விடலாம் அப்படின்னு ஒரு 7 மூச்சு. இது ரெண்டும் உடனடியாக பலன் தரும். இன்னொரு விஷயம் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இந்த பாயிண்ட்டு, உச்சந்தலை, இந்த மேல் உச்சந்தலையை கரகரன்னு ஒரு இந்த இடம் சூடு வர வரைக்கும் தேய்க்கணும். வேகமாக சூடு வர வரைக்கும் தேய்க்கும் போதும் பலன் தெரியும். ஏசியில் இருந்தால் தும்மல் வருது, தூசி பட்டா தும்மல் வருது அப்படிங்கிறவங்க இந்த 3 விஷயத்தில் எது வேணால் செஞ்சுக்கலாம். மூக்கு செஞ்சால் இந்த 2 விஷயமே செய்யறதுக்கு பலன் தரும். செஞ்சு பாருங்கள். அடிக்கடி பிரச்சனை இருக்குது, அப்படி அதை தீர்க்கவே முடியல, பல வருடங்களாக இருக்குது அப்படின்னாக்க கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து பாருங்கள். நான் வாரத்தில் 5 நாள் பார்க்குறேன், திங்கள் முதல் வியாழன் வரை மற்றும் சனிக்கிழமை அன்னைக்கு மதியம் 2 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் அப்பாயின்மெண்ட் கொடுத்து பார்க்குறோம். அந்த அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அந்த டயத்துக்கு வந்து தயவுசெய்து பார்த்துக்கோங்க. மீண்டும் ஒரு முறை வேறு வீடியோ சந்திக்கிறேன். அடுத்த வீடியோவாக இந்தந்த உறுப்புகள் பாதிக்கப்படுறதுக்கு, இந்தந்த வலிகள் வருவதற்கு இந்தந்த மனநிலை காரணம் அப்படிங்கிற ஒரு தொகுப்பு போடணும்னு நினச்சிட்ருக்கேன். பார்த்து பலன் அடைங்க. திரும்ப வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம் கூறி விடைபெறுவது வாழ்வியல் மருத்துவர் உமா வெங்கடாச்சலம் ஃப்ரம் சென்னை. ஸ்டே ஹாப்பி, ஸ்டே ஹெல்தி ஆல் த டைம். பை பாய்.